தூக்கத்தில் மூக்கு மற்றும் தொண்டையில் ஏற்படும் ஒருவித கீறல் சத்தம்தான் குரட்டை. இது தூக்கத்தின் போது மென்மையான அன்னம் போன்ற மென்மையான திசுக்கள் அதிர்வதால் ஏற்படுகிறது. இது மிகவும் பொதுவானது மற்றும் வயதாக ஆக அதிகமாகிறது. தசைகள் தளர்ந்து மேல் சுவாச குழாயை சுருக்கி காற்றோட்டத்தின் போது கொடி அசைவது போல் திசுக்கள் அதிரச் செய்வதால் இது ஏற்படுகிறது. குரட்டை தூக்க பங்காளிகள் அல்லது அரை தோழர்களிடையே மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் குறிப்பிடத்தக்க சமூக விளைவுகளை ஏற்படுத்தும். சத்தத்தை தவிர அடிக்கடி விழித்தல், தூக்கத்தின் போது மூச்சு திணறல் அல்லது அடைத்தல், பகல் நேர தூக்க கலக்கம் மற்றும் காலை தலைவலி போன்ற பிற அறிகுறிகளும் ஏற்கலாம். குரட்டை விடுப்பவர்கள் மற்றவர்களால் சொல்லப்படும் வரை தங்கள் சொந்த சத்தத்தை பற்றி பெரும்பாலும் அறிந்திருப்பதில்லை. முதன்மை குரட்டை மற்றும் தூக்கக் கோளாறு சுவாசம் ஆகியவற்றுக்கு இடையேயான வேறுபாட்டை அறிவது மிகவும் முக்கியம். முதன்மை குரட்டை அடிக்கடி விழித்தலை ஏற்படுத்தாது, மேலும் காற்றோட்டம் மற்றும் ஆக்சிஜன் அளவுகள் சாதாரணமாக இருக்கும். இருப்பினும் அடைப்பு தூக்க மூச்சு திணறல், அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா OSA போன்ற தூக்க கோளாறு சுவாசக்குழாய் தடுக்கப்படுவதை உள்ளடக்கியது. இது மருத்துவ கவனிப்பு தேவைப்படும் தூக்கம் மற்றும் காற்றோட்டத்தில் இடையூறுகளை ஏற்படுத்துகிறது. அடைப்பு தூக்க மூச்சு திணறல் ஒப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா உள்ள சந்தர்ப்பங்களில் நபர்கள் 1 மணி நேரத்திற்கு 5 அல்லது அதற்கு மேற்பட்ட முறை சுவாசம் நின்றுவிடுவதை அல்லது மிகவும் மேலோட்டமாக இருப்பதை அனுபவிக்கிறார்கள். இந்த நிலைமை தீவிரமானது, ஏனெனில் இது உயர் இரத்த அழுத்தம், பக்கவாதம், இதய நோய்கள் மற்றும் நீரிழிவு நோய் ஏற்படும் அபாயத்தை கணிசமாக அதிகரிக்கிறது. OSAவை கண்டறிவது குரட்டை விடுபவர்களுக்கான மருத்துவ மதிப்பீடுகளின் முக்கிய குறிக்கோளாகும். குரட்டை மற்றும் தூக்க மூச்சு திணறலுக்கு பல ஆபத்து காரணிகள் பங்களிக்கின்றன. இவற்றில் 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள், உடல் பருமன், குறிப்பாக இடுப்பை சுற்றி பரவியுள்ள கொழுப்பு மற்றும் படுக்கைக்கு முன் மது அல்லது மயக்க மருந்துகளின் பயன்பாடு ஆகியவை அடங்கும். நாள்பட்ட மூக்கு அடைப்பு மற்றும் புகைப்பிடித்தல் ஆகியவையும் ஒரு பங்கு வகிக்கின்றன. மேலும் இந்த நிலைமை குடும்பங்களில் அடிக்கடி காணப்படுகிறது. இது ஒரு மரபணு கூறுகளை குறிக்கிறது. சிறிய தாடை, பெரிய டான்சில்கள், பெரிய நாக்கு அல்லது விலகிய மூக்கு செப்டம் போன்ற உடல் பண்புகளும் ஆபத்தை அதிகரிக்கின்றன. மருத்துவர்கள் குறிப்பாக கழுத்து சுற்றளவை கவனிக்கிறார்கள், ஏனெனில் பெண்களில் 16 அங்குலங்களுக்கும் அதிகமாகவும் ஆண்களில் 17 அங்குலங்களுக்கும் அதிகமாகவும் கழுத்து இருக்கும்போது OSA ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த உடற்கூறியல் காரணிகள் சுவாச பாதையை உடல் ரீதியாக சுருக்குகின்றன. எச்சரிக்கை அறிகுறிகள் இருந்தால் மருத்துவ மதிப்பீட்டை நாட வேண்டும். இவற்றில் சுவாசிக்காதது, தூக்கத்தின் போது மூச்சு திணறல் அல்லது மிகவும் சத்தமான தொடர்ச்சியான குரட்டை ஆகியவை அடங்கும். மற்ற சிவப்பு கொடிகள் தலைவலியுடன் விழிப்பது, பகலில் அதிக தூக்க கலக்கம் உணர்வது அல்லது உயர் இரத்த அழுத்தம் ஆகியவை அடங்கும். இவை அனைத்தும் தூக்க மூச்சு திணறல் இருப்பதை குறிக்கலாம். ஒரு உடல் பரிசோதனையின் போது மருத்துவர் உங்கள் உடல் நிறை குறியீட்டெண்ணை பாடி மாஸ் இண்டெக்ஸ் கணக்கிட்டு பாலிப்ஸ் அல்லது பெரிய யூலா போன்ற அடைப்புகளை கண்டறிய மூக்கு மற்றும் தொண்டையை ஆய்வு செய்வார். குரட்டையின் தீவிரம், அது ஒவ்வொரு இரவும் நிகழ்கிறதா மற்றும் சுவாசத்தில் தெரியும் தடங்கல்கள் உள்ளதா என்பதை புரிந்து கொள்ள அவர்கள் படுக்கை பங்காளிகளையும் நேர்காணல் செய்வார்கள். OSA நோயறிதலை உறுதிப்படுத்த மருத்துவர்கள் பெரும்பாலும் பாலிசோமனோகிராஃபியை பரிந்துரைக்கின்றனர். இது ஒரு தூக்க ஆய்வு ஆகும். இதில் நீங்கள் ஒரே இரவில் தங்கியிருப்பீர்கள். அப்போது உங்கள் சுவாசம், ஆக்சிஜன் அளவுகள் மற்றும் பிற செயல்பாடுகள் கண்காணிக்கப்படும். இது செலவு மிக்கதாக இருந்தாலும் தூக்க கோளாறு சுவாசத்தை கண்டறிவதற்கான தங்கத் தரமாக இது உள்ளது. இருப்பினும் சில நோயாளிகளுக்கு வீட்டு தூக்க ஆய்வுகள் சில சமயங்களில் ஒரு விருப்பமாக உள்ளன. சிகிச்சை பெரும்பாலும் வாழ்க்கை முறை மாற்றங்களுடன் தொடங்குகிறது. இவற்றில் தொகுதிகள் அல்லது ஒரு வெட்ஜ் தலையணையை பயன்படுத்தி தலையை உயர்த்தி தூங்குவது மற்றும் பக்கவாட்டில் தூங்குவது ஆகும். ஒரு பொதுவான தந்திரம் என்னவென்றால், முதுகில் உருளுவதை தடுக்க ஒரு இரவு சட்டையின் பின்புறத்தில் ஒரு டென்னிஸ் பந்தை இணைப்பதாகும். எடை இழப்பு மற்றும் படுகைக்கு செல்வதற்கு பல மணி நேரங்களுக்கு முன்பு மதுவை தவிர்ப்பதும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சிறப்பு பல் மருத்துவர்களால் பொருத்தப்பட்ட வாய்வழி சாதனங்கள் தூக்கத்தின் போது சுவாசக்குழாயை திரண்டு வைத்திருக்க உதவும். மண்டைப்புற முன்னேற்ற ஸ்பிளின்ட்கள், மாண்டிபுலர் அட்வான்ஸ்மெண்ட் ஸ்பிளின்ஸ் என்பது கீழ்த்தாடை மற்றும் நாக்கை முன்னோக்கி இழுக்கும் பிளாஸ்டிக் சாதனங்கள் ஆகும். மாற்றாக நாக்கு தக்க வைக்கும் சாதனங்கள் நாக்கு பின்னோக்கி விழுவதை தடுக்க உறிஞ்சுதலை பயன்படுத்துகின்றன. அவை சில பல் அசைவுகள் அல்லது உமிழ்வை ஏற்படுத்தினாலும் பெரும்பாலான மக்கள் அவற்றை நன்றாக பொறுத்துக்கொள்கிறார்கள்.
ஓசை உள்ளவர்களுக்கு தொடர்ச்சியான நேர்மறை சுவாசக்குழாய் அழுத்தம் கண்டினியூஸ் பாசிட்டிவ் ஏர்வே பிரஷர் சிபாப் மிகவும் பயனுள்ள சிகிச்சையாகும். நோயாளிகள் மூக்கு அல்லது வாயில் ஒரு முகமூடியை அணிவார்கள். இது சுவாசக்குழாய் சுருங்குவதை தடுக்க அழுத்தப்பட்ட காற்றை வழங்குகிறது. இதற்கு ஒரு சரிசெய்தல் காலம் தேவைப்பட்டாலும் பெரும்பாலான நோயாளிகள் இது அறிகுறிகளிலிருந்து குறிப்பிடத்தக்க நிவாரணம் அளிக்கிறது மற்றும் நீண்டகால சுகாதார ஆபத்துகளை குறைக்கிறது என்று கண்டறிகின்றனர். சுவாசக்குழாய் அடைப்புகளை சரிசெய்ய அல்லது தொண்டை திசுக்களை மறுவடிவமைக்க அறுவை சிகிச்சை விழுப்பங்கள் உள்ளன. யுவுலோபலாட்டோஃபாரிங்கோபிளாஸ்டி போன்ற நடைமுறைகள் சுவாசக்குழாயை அகலப்படுத்த அதிகப்படியான திசுக்களை அகற்றுகின்றன. அதே நேரத்தில் லேசர் உதவி யுவுலோபிளாஸ்டி அப்பகுதியை மறுவடிவமைக்க லேசரை பயன்படுத்துகிறது. ஊசி ஸ்னோட்பிளாஸ்டி அல்லது ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷன் போன்ற பிற முறைகள் அதிர்வுகளை குறைக்க மென்மையான அன்னத்தை கடினப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளன. இருப்பினும் நீண்டகால செயல்திறன் இன்னும் ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. புதிய தொழில்நுட்பங்கள் மாற்று சிகிச்சைகளை வழங்குகின்றன, அதாவது அகற்றக்கூடிய நாக்கு தசை தூண்டுதல் ரிமூவபிள் டங் மசில் ஸ்டிமுலேட்டர். இந்த சாதனம் பகலில் அணியப்படுகிறது மற்றும் நரம்புகள் மற்றும் தசைகளை தூண்டுவதற்கு மின்முனைகளை பயன்படுத்துகிறது. அவை தூக்கத்தின் போது சிறப்பாக செயல்பட உதவுகிறது. தசை தொனியை மேம்படுத்துவதற்கும் குரட்டையை குறைப்பதற்கும் இது உறுதியளித்தாலும் அதன் நீண்டகால வெற்றியை தீர்மானிக்க மேலும் ஆய்வுகள் தேவை. சுருக்கமாக, குரட்டை பொதுவானதாக இருந்தாலும் இது அடைப்பு தூக்கமூச்சு திணறல் obstructive sleep apnea போன்ற தீவிர சுகாதார பிரச்சினைகளை குறிக்கலாம். எச்சரிக்கை அறிகுறிகளை கண்டறிதல், முறையான மருத்துவ மதிப்பீட்டை மேற்கொள்வது மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் முதல் மருத்துவ சாதனங்கள் அல்லது அறுவை சிகிச்சை வரையிலான சிகிச்சைகளை பயன்படுத்துவதன் மூலம் தனிநபர்கள் தங்கள் தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்தலாம் மற்றும் இதய நோய் மற்றும் பக்கவாதம் போன்ற தொடர்புடைய நிலைமைகளின் ஆபாயத்தை குறைக்கலாம்.